டாக்டர் பிளஸ் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு வணக்கம். என் பேரு முகமது இப்ராஹிம். நான் வந்து கன்சல்டன்ட் கார்டியாக் சர்ஜன் ஒர்க்கிங் இன் சிம்ஸ் ஹாஸ்பிட்டல்ஸ் வடபழனி. ஸோ குரட்டை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் தெரியும். இட்ஸ் அ காமன் ப்ராப்ளம். நிறைய ஹவுஸ் ஹோல்ட்ஸில் நிறைய பேர் ஃபேஸ் பண்ணுற ப்ராப்ளம் தான் குரட்டை அப்படின்னு சொன்னால். தூங்கும் பொழுது எக்ஸஸ் சவுண்டு வர்றது, அவங்களோட ப்ரீதிங் வந்து அடைப்பட்டு சுவாச குழாய், இந்த மூச்சு குழாய் ஆரம்பிக்கிற இடத்துல சுவாசம் வந்து அடைப்பட்டு அவங்களுக்கு வந்து சவுண்டு வர்றது. இது சாதாரணமாக வந்து கிண்டல் பண்ணுவாங்க. நிறையா குரட்டை விட்றான், இவங்க கூட தூங்கவே முடியாதுடா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து தனியாக படுக்க வைப்பாங்க. அவங்க கூட நார்மலாக படுக்க மாட்டாங்க. அதனால நிறைய படங்கள்லாம் கூட வந்திருக்கு. குரட்டை விட்டு குரட்டையினால ஏற்படுற டிவோர்ஸு, அந்த அந்த மாதிரி எப்படி வந்து கணவன் மனைவிக்குள்ள விரிசல் ஏற்படுது, அந்த மாதிரியெல்லாம் சோஷியலி அது ஒரு பெரிய என்ன சொல்றது அட்ஜஸ்டபிள் இல்லாம நிறைய ப்ராப்ளம்ஸ் வருது. பட் மெடிக்கலா குரட்டைனால என்னென்ன ப்ராப்ளம்ஸ் லாங் டேர்மா வரலாம் அப்படின்னா, குரட்டைங்கிறது வந்து மூச்சு குழாயில ஏற்படுற அடைப்பு. அது நார்மலா வந்து இந்த ஓரோஃபேரிங்ஸ்ன்னு சொல்லுவோம். ஓரோஃபேரிங்ஸ், நேசோஃபேரிங்ஸ், அந்த மாதிரி அந்த ஏரியாக்குள்ள இருக்கிற அந்த உணவு குழாயும் வயிறும் மூச்சு குழாயும் அந்த சேர்ற இடம், அதுக்கப்புறம் அது ரெண்டும் பிரியும் ஒரு இடத்துக்கு மேல. ஸோ அந்த இடத்துல ஏற்படுற ஒரு அப்ஸ்ட்ரக்ஷன். அந்த அப்ஸ்ட்ரக்ஷன் ஏன் வருது? அந்த சுத்தி இருக்கிற ஏரியால நிறைய கொழுப்பு படிமணி ஏற்படும். கொழுப்புனா ஃபேட். எப்படி வந்து வயிறுல தொப்பு விழுதோ அதே மாதிரி அந்த இடத்துல வந்து கொழுப்பு சேர ஆரம்பிக்கும். ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேல நம்ம சாப்பிட்றோம் அப்படின்னு சொன்னா. சில பேர் பார்க்கறதுக்கு ஒல்லியா கூட இருப்பாங்க. பட் அவங்களுக்கு அந்த இடத்துல இருக்கிற எக்ஸஸ் கொழுப்புனால சவுண்டு வரலாம், குரட்டை வரலாம். இது என்ன பண்ணும்? நார்மலா இருக்கும் பொழுதோ, நடக்கும் பொழுதோ, மூச்சு விடும் போதோ ஒண்ணுமே தெரியாது. பட் ஒன்ஸ் அவங்க படுக்கும் பொழுது அவங்களுடைய நாக்கு, உள்நாக்கு எல்லாமே வந்து பின்பக்கம் போகும். அது என்ன பண்ணும்? அந்த கொழுப்போட சேர்ந்து அந்த டியூபை வந்து சுருக்கிடும். அப்ப எக்ஸஸா நாய்ஸ் வரும். இது நாய்ஸ் மட்டும் வந்தா பிரச்சனை கிடையாது. அவங்க சரியா ஒரு தனியார் ரூம்ல படுத்துக்கிறாங்க, அவங்க பாட்டுக்கு வேலை பார்க்கறாங்கன்னு பிரச்சனை இல்லை. பட் என்ன ஆகும்னா, சரியானபடி மூச்சு அவங்களால விட முடியாது. அதனால அந்த ஆக்சிஜன், அந்த கார்பன் டை ஆக்சைடுனுடைய அந்த மாறுதல் நடக்காது. ஸோ மூச்சு எடுக்கிறது, நம்ம ஆக்சிஜன் உள்ள எடுக்கிறோம், திரும்ப மூச்சு வெளியே விடும்போது கார்பன் டை ஆக்சைடு வெளியே விடுறோம், எக்ஸஸ் கார்பன் டை ஆக்சைடு வெளியே விடுறோம். பட் என்ன ஆகுது? இந்த குரட்டையினால உடம்புல வந்து கார்பன் டை ஆக்சைடு ரொம்ப வெளியாகாம கார்பன் டை ஆக்சைடு ரீட்டைன் ஆகுது. கார்பன் டை ஆக்சைடு ரீட்டைன் ஆகுறதுனால அவங்களுக்கு வந்து கார்பன் டை ஆக்சைடு ரெட்டென்ஷன் சிண்ட்ரோம் மாதிரி வந்து தே வில் ஹாவ் ஹைப்பர் டென்ஷன், பிபி ஷூட் அப் ஆகும். கார்பன் டை ஆக்சைடு உடம்புல இருக்கும்போது ரொம்ப பிபி ஷூட் அப் ஆகும். ரெண்டாவது, சரியானபடி தூங்க மாட்டாங்க. எக்ஸஸ் டயர்ட்னஸ் என்ன ஆகும்? ஒரு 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 நிமிஷம் அப்படியே தூங்குவாங்க, திரும்ப மூச்சு சுத்தமா அடைச்சி திடீர்னு எந்திரிப்பாங்க. அவங்கள அறியாம அவங்க கம்ப்ளீட்டா முழிக்க மாட்டாங்க. முழிச்ச மாதிரி ஒரு அரை தூக்கத்துக்கு வந்து திரும்ப மூச்சு விட்டுட்டு, நார்மலா கொஞ்சம் மூச்சு விட்டுட்டு திரும்ப தூங்குவாங்க. ஸோ அவங்களோட ஸ்லீப் சைக்கிளே கம்ப்ளீட் ஆகாது. அடுத்த நாள் காலைல பார்த்தீங்கன்னா, வேலையில நார்மலா அவங்க உட்காந்துட்டு இருக்கும் போதே சரி, இல்லை சாதாரணமா டேபிள்ல உட்காந்து பேசிட்டு இருக்கும் போதே சரி, அப்படியே தூங்கி விடுவாங்க. ஸ்லீப் கம்ப்ளீட் ஆகாததுனால டே டைம்ல நார்மல் ஆக்டிவிட்டி பண்ணும்போது அவங்களுக்கு தூக்கம் வரும். இது எல்லாமே வந்து சைடு எஃபெக்ட் ஆஃப் குரட்டை, அப்ஸ்ட்ரக்டிவ் ஸ்லீப் ஆப்னியான்னு சொல்லுவோம் நாங்க. அப்ஸ்ட்ரக்டிவ் ஸ்லீப் ஆப்னியா, தடைப்பட்டு தூக்கம் போய் தூக்கத்துல வந்து மூச்சும் இழந்து திரும்ப எழுந்து திரும்ப தூங்கி திரும்ப எழுந்து திரும்ப தூங்கி கம்ப்ளீட் ஸ்லீப் கம்ப்ளீட் ஆகாம நெக்ஸ்ட் டே ஃபுல்லா டயர்ட்னஸ் ஆகி தூக்கம் இல்லாம, தூக்கம் அதாவது சாதாரண வேலை செஞ்சுட்டு இருக்கும் போது உட்காந்து பேசிட்டு இருப்பாங்க, அப்படியே தூங்குவாங்க. ஸோ இந்த மாதிரி எல்லாம் சிம்டம்ஸ் வரும். ஸோ இந்த மாதிரி இதனால சைடு எஃபெக்ட் கார்பன் டை ஆக்சைடு உள்ள இருக்கிறதுனால தே ஹாவ் எக்ஸஸ் ஹைப்பர் டென்ஷன், எக்ஸசிவ் டயர்ட்னஸ். இதனால உடம்புல வந்து வெயிட்டும் போடும். இன்னும் அது ஒரு சைக்கிள். திரும்ப அகெயின் தே வில் புட் ஆன் மோர் வெயிட். ரொம்ப ஒபிசிட்டியும் அதிகமாகும் அவங்களுக்கு. ஸோ அதனால நிறைய சைடு எஃபெக்ட்ஸ். இட் கேன் காஸ் லாட் ஆஃப் மெட்டபாலிக் ப்ராப்ளம்ஸ் இன் த பாடி. ஸோ இதை எப்படி கண்டுபிடிக்கிறது? ஹவு டு கிரேட் திஸ்? இதுக்கு எப்படி நாங்கள் வந்து ஹெல்ப் தேடுறது? இதுக்கு வந்து மெயின் ஸ்டடி ஹவு டு ஃபைண்ட் அவுட் அப்படின்னா, இட்ஸ் அ ஸ்டடி கால் ஸ்லீப் ஸ்டடி. அவங்கள நார்மலா அவங்களோட தூங்குற ஏரியால
அவங்களுக்கு வந்து நிறைய மெஷின்ஸ் கனெக்ட் பண்ணி அவங்களோட தூக்கம் எப்படி இருக்கு, அவங்க தூங்கும் பொழுது, அவங்க கொரட்டை விடும் பொழுது அவங்களோட ஆக்சிஜன் லெவல்ஸ் எப்படி போகுது அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணி அது எவ்வளோ கிரேடு இருக்குங்கிறத பற்றி அதை அவங்களோட கிரேட் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி சஜஸ்ட் ட்ரீட்மெண்ட். ஸோ அவங்கள வந்து ப்ராப்பரான ஒரு இஎன்டி சர்ஜனும் அது வந்து ஃபுல்லாக அந்த ஏர்வேவை அனலைஸ் பண்ணி என்ன ப்ராப்ளம் இருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். ஸோ அந்த கிரேடுக்கு ஏற்ற மாதிரி சஜஸ்ட் ட்ரீட்மெண்ட். இப்போ நோஸ் அடைச்சிருக்கிறதுனாலயோ இல்லை அந்த ப்ராப்ளம் இருக்குன்னா அதுக்கேற்ற மாதிரி டார்கெட்டடாக அவங்களுக்கு தெரப்பி கொடுக்கணும். அவங்க வெயிட் லூஸ் பண்ண சொல்லணும், அவங்களுடைய எக்ஸஸ் ஈட்டிங்கை கம்மி பண்ண சொல்லி அவங்களுக்கு அந்த வெயிட் லாஸ் பண்ணால் கூட நிறைய பேர் வெயிட்டை குறைச்ச உடனே இது கொரட்டையெல்லாம் போயிடுச்சு டாக்டர் அப்படிம்பாங்க. ஸோ அந்த வெயிட் லாஸ் பண்ணாலே தே மே ஹாவ் தட் ரிலீஃப். இல்லை அதையும் மீறி அவங்களுக்கு இருக்கு, அவங்களுக்கு வந்து இயற்கையாகவே ரொம்ப இந்த சுவாசத்துல பிரச்சனைகள் இருக்குன்னா அதுக்கு சர்ஜிக்கலாக கூட கரெக்ஷன்ஸ் இருக்கு. ஸோ இந்த ஸ்லீப் கொரட்டை, இந்த ஆப்னியா, அப்செக்டிவ் ஸ்லீப் ஆப்னியா அப்படிங்கிற அந்த டேர்ம், அந்த கொரட்டையினால ஏற்படக்கூடிய லாங் டேர்ம் சைடு எஃபெக்ட்ஸ் அதெல்லாம் வந்து மக்களுக்கு வந்து ஒரு விழிப்புணர்வு இருக்கணும். அது வந்து இருக்கா இல்லையா, அதை எப்படி நம்ம அவாய்ட் பண்றது. இப்போ இன்கேஸ் அது சர்ஜிக்கல் ட்ரீட் பண்ண முடியாது, இல்லை வெயிட்டும் குறைக்க முடியல, பட் ஸ்டில் பேஷண்ட் ஹேஸ் டு லிவ் ஆன் அப்படின்னா நைட்ல வந்து மூக்கில் நேசல் பேப்னு சொல்லுவோம், இந்த மாதிரி ஒரு டிவைஸ் வச்சுட்டு அவங்க நைட்ல தூங்க சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி தூங்கும் பொழுது அவங்களுக்கு டே டைம்ல ஃப்ரெஷ்ஷாக இருப்பாங்க, அவங்களோட டெய்லி ஆக்டிவிட்டிஸ் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். ஸோ திஸ் இஸ் த வீடியோ அபவுட் அப்செக்டிவ் ஸ்லீப் ஆப்னியா. இதனால உங்களுக்கு விழிப்புணர்வு கிடைச்சதுன்னு நம்புறேன். தேங்க்யூ.